1927 நம்ம யூனிவர்ஸ் எப்படி உருவாகி இருக்கலாம் அப்படின்றதுக்கு பிக் பேங் அப்படின்ற ஒரு தியரியை சயின்டிஸ்டுங்க ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த தியரியை பொறுத்த வரைக்கும் நம்ம யூனிவர்ஸ் உருவான டைம்ல சபடாமிக் பார்ட்டிகல்ஸ்ல ரொம்ப க்ளோஸா பேக் ஆகி ஹாட்டாவும் டென்ஸாவும் இருந்துச்சுன்னு, அப்புறம் ஒரு பர்டிகுலர் டைம்ல நம்மளோட இந்த ஹாட் அண்ட் டென்ஸ் யூனிவர்ஸ் சடனா எக்ஸ்ப்ளோட் ஆச்சுன்னு, அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக நம்ம யூனிவர்ஸ் கான்ஸ்டன்டா எக்ஸ்பேண்ட் ஆகி கூல் டவுன் ஆச்சுன்னு, அதுக்கப்புறம் தான் சபடாமிக் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஸ்டார்ஸ் கேலக்சிஸ் எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணுச்சுன்னு அந்த தியரி சொல்லுது. 1965ல வானத்துல ஸ்டார்ஸ் கேலக்சிஸ் எதுவுமே இல்லாத ஒரு எம்டி ஸ்பேஸை நோக்கி ரேடியோ சேட்டலைட் திருப்பி அப்சர்வ் பண்ணும்போது ஆக்சிடென்டலா கண்டுபிடிச்ச மைக்ரோவேவ் ரேடியேஷன்ஸ் இந்த பிக் பேங் தியரியை சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னு சயின்டிஸ்டுங்க எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணாங்க. இந்த மைக்ரோவேவ் ரேடியேஷன் நம்ம யூனிவர்ஸ் உருவாகும் போது நடந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து எமிட் ஆன ஷாக் வேவ்ல இருந்து உருவானதுன்னு, அதனால தான் இந்த ரேடியேஷன் நம்ம யூனிவர்ஸ்ல எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கணும் சயின்டிஸ்டுங்க எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணி இந்த ரேடியேஷனுக்கு காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதோட இந்த சிஎம்பி ரேடியேஷனோட வேவ்ல ஸ்டடி பண்ணது மூலமா நம்ம யூனிவர்ஸ் உருவாகி 13.8 பில்லியன் இயர்ஸ் ஆச்சு அப்படின்றதையும் கால்குலேட் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.